நியூஸ்7 தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். எல்லாத்துக்குமே இந்த வீடு கட்டுறதுங்கிறது ஒரு பெரிய கனவுங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பல ஆண்டுகளாக இந்த கட்டுமான தொழிலில் ஒரு பெரிய முத்திரை பதித்து வந்துட்டு இருக்க சேலத்தைச் சேர்ந்த கணேசன் இருக்காரு. B2C கம்பெனியினுடைய நிறுவனராகவும் இருக்காரு. இந்நிலையில் அவர் நம்ம நினைச்சிருக்காரு. சார் வணக்கம் சார். வணக்கம் சார். பல ஆண்டுகளாகவே நல்ல தமிழகத்தில் நல்ல அறிமுகமான நபர் நீங்கள். ஸோ உங்களை பற்றியும் உங்கள் நிறுவனத்தை பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்களேன். கண்டிப்பாக. என்னோட பேர் கணேசன். என்னோட கம்பெனி பேர் வந்து ஜி லைஃப் கேர் மார்க்கெட்டிங் பிரைவேட் லிமிடெட். என்னோட பேசிக் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா BSc கெமிஸ்ட்ரி MBA. நான் வந்து என்னோட கெரியர் வந்து 93லேருந்து காலேஜ் படிக்கலேருந்து பிஸ்னஸ் இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருந்தேன். இந்த பீரியடில் வந்து எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி தான். அதில் ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் ஒரு 12 வருஷம் கார்ப்பரேட் எக்ஸ்பீரியன்ஸ், நிறைய சேல்ஸ், மார்க்கெட்டிங், ட்ரைனிங், அட்மின், HR இந்த மாதிரி மல்டிபிள் ரோலில் ஒரு 12 இயர்ஸ் நான் இருந்தேன். 12 இயர்ஸ் இருந்ததில் நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ், நிறைய பேரோட லைஃப் ஸ்டைல், நிறைய பர்சனல் ஸ்கில், இந்த விஷயங்கள் எல்லாமே பண்ண முடிஞ்சது. ஸோ அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி என்ன அப்படின்னு பார்க்கல, இந்தியாவில் ஒரு க்ரீனிஷியான ஒரு இண்டஸ்ட்ரி ப்ராப்பர்ட்டிஸ். ஸோ அந்த ப்ராப்பர்ட்டிஸை நல்ல ப்ராப்பர்ட்டிஸாக இடமாகவும் வீடாகவும் நம்ம மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய மாவட்டங்களில் நான் ஃப்ளோட் பண்ணதில் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. கடந்த 10 வருஷமாக இந்த ரியல் எஸ்டேட் எக்ஸ்பீரியன்ஸ்லேயும் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயும் கடந்த 5 வருஷமாக கன்ஸ்ட்ரக்ஷன்லேயும் இருக்கேன். இதில் நான் வந்து ஒரு 1000க்கும் மேற்பட்ட வீடுகளை கட்டி ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு நிறைய காரணமாக இருந்திருக்கோம். இதை வந்து அடுத்த லெவல் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மூலையிலையும், ஒவ்வொரு மாவட்டத்திலையும், ஒவ்வொரு தாலுக்கு லெவல்லையும் ஒவ்வொருத்தருக்கும் தேவையான விஷயம், அந்த விஷயத்தை ரொம்ப ஈஸியாக காம்ப்ளிகேட் இல்லாமல் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தணுங்கிறது என்னோட ட்ரீம். அதுக்கான நேரம், அதுக்கான தருணம் இப்போ வந்து இந்த B2Cங்கிற பில்டிங் பிஸ்னஸ் கனெக்ட்டுங்கிற ஒரு பெரிய ஆர்கனைசேஷனை தமிழ்நாடு ஃபுல்லாக எஸ்டாப்ளிஷ் பண்ணி ரன் பண்ணி கொண்டு போயிட்டுருக்கோம். சார், இந்த B2Cங்கிறது என்ன சார்? என்ன மாதிரியான விஷயங்கள் அதை பண்ண போகிறீங்க? வெரி குட், சூப்பர். இந்த B2C பில்டிங் பிஸ்னஸ் கனெக்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அதாவது இன்னைக்கு 2 பேருமே இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பில்டிங் சம்மந்தமான தொழில் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ பெயிண்டிங் லேபர் கான்ட்ராக்டர், சென்ட்ரிங் லேபரு, இந்த மாதிரி லேபர் கான்ட்ராக்ட் சைடு நிறைய பேர் இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷோரூம் வச்சுருக்கோங்க, டைல் ஷோரூம், பெயிண்ட்டு, இந்த மாதிரி இந்த நிறுவனத்தில் ஒரு வீட்டுக்கு 100க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் சேர்ந்து தான் அந்த வீட்டை வந்து கட்டுறாங்க. ஏதோ வீடு கட்டுறாங்க அப்படிங்கிறது தான். செங்கல் சூளை வச்சுருக்காருன்னா அவர் ஒரு நிறுவனம், அவர் கீழே 100கணக்கான பேர் வேலை செய்கிறாங்க. சிமெண்ட் வச்சுருக்காங்கன்னா அங்கே 1000கணக்கான பேர் வேலை செய்கிறாங்க. பெயிண்ட் வச்சுருக்காங்கன்னா லட்சக்கணக்கான. ஸோ இவங்க எல்லாருமே இந்த மேனுஃபேக்சரிங்கிறது போயிட்டு தான் இருக்குது. எல்லா விஷயமும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த பீப்புள் ஒரு பக்கம் இருக்காங்க. இன்னொருத்தர் வீடு கட்டணுங்கிற ஆர்வம், கனவுகளோட சுமந்துக்கிட்டு நிறைய பேர் இருக்காங்க. இந்த 2 பேரையும் இணைக்கக்கூடிய ஒரு பெரிய பாலம் தான் வந்து இந்த B2Cங்கிற கட்டமைப்பு. அதாவது கட்டிடம் சம்பந்தமான தொழில் நிறுவனங்கள், சர்வீஸ் பண்ணக்கூடிய ஆர்கனைசேஷனையும், கஸ்டமர்ஸையும், இவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியாது, இவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியாது. 2 பேருமே டிஃப்ரெண்ட் பாத். ஸோ இவங்க ஒரு வழியில் போயிட்டுருக்காங்க, இவங்க ஒரு வழி. இப்போ ஒரு கஸ்டமருக்கு ஒரு வீடு கட்டணும்னா 50க்கும் மேற்பட்டவங்களை கனெக்ட் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை வேறு எங்கேயாவது போய் தேட முடியுமானா இல்லை. அதுக்கான பிளாட்ஃபார்மை B2C ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதுதான் B2C. சார், இதை நீங்கள் எப்படி பண்ண போகிறீங்க? இது ஒரு கட்டமைப்பு எப்படி இருக்க போகுது? இது நேச்சர் ஆஃப் பிஸ்னஸ் என்ன சார்? வெரி குட், சூப்பர். இதில் என்ன பிஸ்னஸ் அப்படின்னா, நாங்கள் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு 50 சென்டரை வந்து இந்த பிஸ்னஸ்க்காக நாங்கள் லொக்கேட் பண்ணியிருக்கோம். அதை வந்து நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிஸ்ட்ரிக்டை, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் ஒரு 10 லட்சம் பேருக்கு ஒருத்தரை வந்து நாங்கள் நாமினேட் பண்ணுறோம். எங்களோட எம்ப்ளாயை ஒருத்தர் நாமினேட் பண்ணுறோம். அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸ், இப்போ பெயிண்டிங் துறையில் இருக்கக்கூடிய ஒரு 2 பேர் எடுக்கிறாரு. அதே மாதிரி டைல்ஸில் இருக்கக்கூடிய ஷாப்ஸ், இந்த மாதிரி 50க்கும் மேற்பட்ட நிறுவனங்களில் ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் யாரெல்லாம் வந்து நல்ல பிராண்டடாக நல்ல சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்கள எடுத்து நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, ஒவ்வொரு வாரமும் மீட்டிங்ஸ் பண்ணுறோம். தொடர்ந்து வந்து அந்த மீட்டிங்ஸ் நடத்திக்கிட்டே இருக்கிறோம். வாரம் வருஷத்துக்கு 52 வாரம்னா 52 வாரமும் யார் ஒருத்தருக்கு இதில் இன்வால்மெண்ட்டாக வருவாங்களோ, சர்வீஸ் மைண்டாகவும் ரொம்ப லைட் மைண்டடாகவும் பிஸ்னஸ் மைண்டடாகவும் இருக்கக்கூடிய பீப்புளை ரெக்ரூட் பண்ணி 50 பேருக்கும் வாரம் கன்சிஸ்டண்டாக இந்த மீட்டிங் நடத்துறதுனால அவங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறோம். யார் கஸ்டமரை கனெக்ட் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி. அவங்க மெம்பர்ஸ், அதை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மெம்பர்ஷிப் அப்படிங்கிறோம். ஸோ அவங்களுக்கு இயர்லி சப்ஸ்கிரிப்ஷன், இந்த மாதிரி நிறைய ப்ராசஸ் இருக்குது. அவங்களுக்கான ட்ரைனிங் சிஸ்டம், மொபைல் அப்ளிகேஷன், இந்த மாதிரி நிறைய சப்போர்ட் சர்வீசஸ் பண்ணி கொடுக்குறோம். இதனால அவங்களுக்கு என்ன, இந்த பிஸ்னஸ் ஓனர்ஸ்க்கும் இந்த கான்ட்ராக்டருக்கும் இந்த சர்வீஸ் பண்ணுறவங்களுக்கு என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னா, இங்கே வந்து அந்த பிஸ்னஸ் ஓனர்ஸ் டு பிஸ்னஸ் ஓனர்ஸ் நல்லா பழகல,
அவங்கள பிஸ்னஸ் ஜென்ரேட் இப்போ நான் மட்டும் ஒருத்தர் மட்டும் நான் தனியாக இருக்கேன்னா வருஷத்துக்கு 10 ப்ராஜெக்ட் பண்ணால் பெரிய விஷயம். ஆனால் 50 பேர் இருக்கிற இடத்துல இருந்தேன்னா ஆளுக்கு 10 ப்ராஜெக்ட் பண்ணுவாங்க, எல்லாருமே எனக்கு ரெஃபர் பண்ணுவாங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்காக எனக்கு வந்து பிஸ்னஸ் ஜென்ரேட் பண்ணேன். ஏன்னா பிஸ்னஸை தேடி வெளியே போகணுங்கிற அவசியம் இல்லை, என்னோட பிஸ்னஸ் இங்கேயே இருக்குது. ஸோ அதுக்கான ஒரு பெரிய ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இதுக்கான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். சார் இப்போது எனக்கு ஒரு இது, நான் ஒரு வீடு கட்டணும்னு இப்போ நான் ஆசைப்பட்றேன். ஸோ நான் இப்போ உடனே யாரை தொடர்பு கொள்ளணும்? நான் இந்த B2C நீங்கள் நிறைய விஷயங்கள் இதில் சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக. ஸோ அதை எப்படி நான் உங்களை தொடர்பு கொள்வது, அதை என்ன பண்ணணும்னா? வெரி குட், சூப்பர். இன்னைக்கு வீடு கட்டுறதுங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பெரிய கனவாக இருக்குது. வீடு கட்டணும்னு நினச்ச உடனே எல்லாரும் இவங்களை எங்கே கூப்பிட்றது, அவங்கள எங்கே கூப்பிட்றது, பழம் எங்கே வாங்குறது, எலுமிச்சம்பழம் எங்கே வாங்குறதுலேருந்து ஆரம்பித்து கடைசியாக வீட்டு பூட்டு எங்கே வாங்குறது வரையிலும் நமக்கு ஒரு பெரிய காம்ப்ளிகேஷன். இது எங்கேயுமே நீங்கள் வந்து கவலைப்படவே தேவையில்லை. B2Cங்கிற ஒரு பெரிய கட்டமைப்பில் ஒரு பிளான் போடுறதுலேருந்து, ஒரு ஆர்கிடெக்ட் அசைன் பண்ணுறதுலேருந்து, ஒரு லைசன்சிங் என்ஜினியர், லோக்கல் பிளானிங் அத்தாரிட்டி வீட்டுக்கான அப்ரூவல் வாங்குறதுலேருந்து, அது எக்ஸ்கலேஷன், ஜேசிபி, போரு, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரிங் ஒர்க்கிலேருந்து எல்லா ஒர்க்கும் A to Z, அதாவது பிளானிங் டு கிரகப்பிரவேசம் வரையிலும் நாங்கள் பண்ணுறதுக்கான ஒரு பெரிய பிளாட்ஃபார்மை ஏற்படுத்திட்டோம். இதுக்கான யாரை கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் எங்களோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இருக்காங்க. அந்த ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் யாரெல்லாம் வீடு கட்டணுங்கிறவங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்கள கனெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க த்ரூ நம்ம பண்ணிக்கலாம். சார் கட்டுமான தொழிலில் உங்களோட சேர்ந்து நிறைய நிறுவனங்கள்லாம் இப்போ ஜாயின் பண்ணுறாங்க. கண்டிப்பாக. ஸோ இதில் அவங்களுக்கு என்ன இதில் லாபம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? அதாவது பார்த்தீங்கன்னா கட்டுமான நிறுவனங்கள் இப்போ ஒரு பெயிண்ட் ஷாப்காரர் எங்கிட்ட வராரு, ஒரு ஹார்ட்வேர் ஷாப்புக்குள்ளே எங்கிட்ட வராங்க, இப்போ உட்டன் டோர்ஸ் எங்கிட்ட வராங்க. இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா அவங்களோட பிஸ்னஸ்க்காக நிறைய மோட் ஆஃப் ட்ராவல் வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் லோக்கலில் ஒரு தினதந்தி ஒரு நியூஸ் பேப்பரில் அவங்க வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணலாம், லோக்கல் பிராண்டிங்காக நிறைய ஃப்ளெக்ஸு, நிறைய வேர்டிங்ஸு, இந்த மாதிரி நிறைய பண்ணலாம், டிஜிட்டல் ப்ரொமோஷன்ஸ் பண்ணலாம். இந்த மாதிரி அவங்க வந்து ஒவ்வொருத்தருமே இன்றைக்கி பிஸ்னஸ் ஆரம்பித்த எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட பிஸ்னஸ்க்காக நிறைய மோட் ஆஃப் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறாங்க. அந்த அட்வர்டைஸ்மெண்ட்லலாம் கிடைக்காத ஒரு விஷயம் B2Cயில் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். B2Cயில் என்னென்னா அவங்களோட பிஸ்னஸை ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி எப்போவுமே அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷலைஸ்டு சர்வீஸ் இருக்குது. அந்த சர்வீஸை நம்ம மெம்பர்ஸ்குள்ளேயே பண்ண வைக்கிறோம். ஏன்னா இங்கே இருக்கிற 50 பேர் 60 பேர் யார் அப்படின்னா பில்டிங்கோட சார்ந்தவங்க, பில்டிங் தொழில் மட்டும் பண்ணவங்க. ஸோ அப்போ இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தருக்கிட்டையும் ஒரு பில்டிங் கையில் இருக்குது, வருஷத்துக்கு 10-100 ப்ராஜெக்ட் வந்து அவங்க கையில் இருக்குது. ஸோ அந்த ரெஃபரல்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக ஜென்ரேட் ஆகும். அதனால அவங்க இங்கே வந்தாங்கன்னா they will get more benefits. ஒரு பொதுமக்கள் அந்த வீடை கட்டுறதுக்கு போய் மார்க்கெட்டுக்கு போனாக்காவே நிறைய அலைச்சல்கள், நிறைய செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலை. கண்டிப்பாக. எல்லாமே ஒரே இடத்துல நீங்கள் பண்ணி தரீங்க. ஸோ இதில் கட்டணங்கள் எந்த வகையில் இருக்குது? அதாவது பார்த்திங்கன்னா அந்த காஸ்டிங், பட்ஜெட்டிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நாங்கள் வந்து நிறைய விஷயங்களில் தெளிவாக இருக்கோம். என்னென்ன விஷயங்களில் தெளிவாக இருக்கோம் அப்படின்னா, முதல் விஷயம் அவங்களோட எக்ஸிஸ்டிங் லொக்கேஷன் இருந்ததுன்னா அதில் நாங்கள் அவங்களோட பட்ஜெட்டில் டிசைன் பண்ணி கொடுக்குறோம். அதுக்கடுத்து அவருக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான விஷயம், அவருக்கு இடமே இல்லை, ஆனால் இந்த ஏரியாவில் தான் எனக்கு வீடு வேணும் அப்படின்னாருன்னா அந்த ஏரியாவிலேயே நாங்கள் இடம் பார்த்து அந்த இடத்துல வீடு கட்டி கொடுக்குறோம். இடத்தையும் நாங்களே சோர்ஸ் பண்ணி கொடுக்குறோம். அவருக்கு வி ஹேவ் ஆப்ஷன், 5 ஆப்ஷன் 10 ஆப்ஷன் கொடுக்குறோம். அவர் போய் விசிட் பண்ணி அவருக்கு கம்ஃபர்ட் ஜோனில் இருந்தால் மட்டுமே அதை நம்ம ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்குறோம். அதுக்கு நமக்கு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நமக்கு ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்ஸ் இருக்காங்க, எக்ஸிஸ்டிங் ஃபோர்ஸ் நம்மகிட்ட இருக்குது. இப்போ நாகர்கோவிலில் ஒரு இடம் வேணும், எனக்கு இந்த தெருவில் ஒருத்தர் இடம் வேணும்னாலும் என்னால் பண்ணி கொடுக்க முடியும். இப்போ செங்கல்பட்டில் ஒருத்தர் வீடு கட்டணும்னு நினைக்கிறாரு, இந்த ஏரியாவில் எனக்கு இடம் வேணும்னா கண்டிப்பாக என்னோட டீம் அங்கே தே வில் ஒர்க். அதே மாதிரி காஞ்சிபுரத்தில் ஒருத்தர் வேணும், வேலூரில் ஒருத்தர் வேணும், ஒசூரில் ஒருத்தர் வேணும், என்டையர் தமிழ்நாடு ஃபுல்லாக எந்த இடத்துல வீடு இடம் மட்டும் வேணும் அப்படின்னா நாங்கள் பண்ணி கொடுக்க மாட்டோம். வி ஆர் நாட் அ ப்ரோக்கரேஜ். ஸோ அந்த விஷயத்துக்கு நாங்கள் போகிறதில்ல. வி பில்ட் த ஹவுஸ். ஸோ இடம் வாங்கி கொடுத்து அந்த இடத்துல வீடும் கட்டி கொடுக்குறோம். பணம் இல்லைன்னா பணமும் பேங்க் லோன் த்ரூ வாங்கி கொடுக்குறோம். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி பண்ணி கொடுக்குறோம். அதேமாதிரி இந்த பட்ஜெட்டிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ ரொம்ப முக்கியமான கொஸ்டின் கேட்டிங்க. இந்த பட்ஜெட்டிங் அப்படிங்கிறதுல என்ன அப்படின்னா, கஸ்டமர் சைட்லேருந்து ஒரு பெரிய வீக்னஸ் என்னென்னா, எனக்கு யார் கம்மியாக கொடுப்பாங்கன்னு போகிறத நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அது அங்கே 2000 ரூபாய்க்கு பண்ணுறாங்களா, அவரை உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் 1750 ரூபாய்க்கு பண்ணித்தரேன் அப்படிம்பாங்க. அவங்க 3000 ரூபா சொல்கிறாங்களா, நான் 2500 முடியாது, காண்ட். ஏன்னா இன்னைக்கு ஒவ்வொரு பிராண்டுக்கும், ஒவ்வொரு கிளாஸ் செட்ஸ்க்கும், ஒவ்வொரு மெட்டீரியலுக்கும் வி ஹேவ் அ ஸ்பெசிஃபிகேஷன். ஸோ அந்த ஒவ்வொரு பெயிண்ட்லேயும் இருக்குது, ஒவ்வொரு பெயிண்ட்லேயும் நிறைய கிளாஸ் இருக்குது, ABC 3 இருக்குது. ஸோ அந்த இதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க காஸ்ட் ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. ஒருத்தர் 3000 ரூபா ஸ்கொயர் ஃபீட் பண்ணுறாருன்னா அதுக்கான ஸ்பேஸ், அதுக்கான லக்ஸுரியஸ் திங்ஸ் இருக்கும். ஒருத்தர் 1800 ரூபாய்க்கு பண்ணுறாருன்னா அவ்வளோதான் அதுக்கான குவாலிட்டிஸ் இருக்கும். அதனால வி ஹேவ் அ பேக்கேஜ். நாங்கள் என்ன வச்சுருக்கோம் அப்படின்னா, எக்கனாமிக் பேக்கேஜ் வச்சுருக்கோம். சின்னதாக ஒருத்தர் வீடு கட்டுறாரு,
ஒரு 5 லட்சம் 20 லட்சத்தில் வீடு கட்டுறாரு, அவருக்கும் பண்ணுவோம். லக்ஸுரியாக இருக்குது, அதாவது ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 4000 ரூபாய் 5000 ரூபாய், அவருக்கும் நாங்கள் பண்ணி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கோம். வி ஹாவ் அ 4 பேக்கேஜ். ஃபஸ்ட்டு வந்து எக்கனாமியாக வச்சுருக்கோம், அதுக்கடுத்து ஸ்டாண்டர்ட் வச்சுருக்கோம், அதுக்கடுத்து ப்ரீமியம். எல்லா மெட்டீரியலுமே ப்ரீமியமாக யூஸ் பண்ணுவோம். எல்லா கிளாஸ் செட்ஸ்லேருந்து விண்டோ பிளைண்ட்ஸ்லேருந்து எல்லாமே வந்து ப்ரீமியமாக யூஸ் பண்ணுவோம். அதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா கண்டிப்பாக இன்னைக்கு எல்லாருமே, ஏன்னா அந்த ப்ரீமியம் அப்படின்னா ஏன் இந்த காஸ்ட் பண்ணுறாங்கன்னா அதுக்கான, இப்போ டைல்ஸ் அப்படின்னா நம்ம டைல்ஸ் மட்டும்தான் பார்க்குறோம். அது வெர்டிஃபைலா, டபுள் கோட்டடா, 2x2, 2x4, 1x1. ஸோ நிறைய சைஸ் இருக்குது, மல்டிபிள் சைஸஸ் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த ரேட்டு. அந்த டைல்ஸ் வாங்குறதுல மட்டும் இல்லை, டைல்ஸ் வாங்குறது, அது ஃபிட்டிங்ஸு, லேபர் காஸ்ட்டு, டைல்ஸுக்கு தகுந்த மாதிரி அந்த லேபர் காஸ்ட்டு அதிகமாகும். அதுக்கான இப்போ இதுக்கு முன்னெல்லாம் சிமெண்ட்டு இந்த மாதிரி போட்டு பண்ணோம், இப்போ அடசிவ்ஸ் யூஸ் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ அந்த காஸ்டிங் வில் பி ஹைட். ஸோ அதனால் வி ஹாவ் அ 4 பேக்கேஜஸ். எக்கனாமி வச்சுருக்கோம், ஸ்டாண்டர்ட் வச்சுருக்கோம், ப்ரீமியம் வச்சுருக்கோம், லக்ஸரி, கஸ்டமைஸ்டு. உங்களுக்கு என்ன வேணுமோ, வீட்டுக்குள்ளேயே ஸ்விம்மிங் பூல் வேணுமா, வி கேன் டூ. வி ஹாவ் அ ஸ்பெஷலிஸ்ட். ஸோ அதுக்கான, அதாவது ஆர்கிடெக்ட்லேருந்து கடைசியாக ஐயர் பூஜை போட்டு கிரகப்பிரவேசம் பண்ணி உள்ள பசுமாடு வந்து போகிற மாதிரியும், இல்லை மற்ற இப்போ முஸ்லீமாக இருந்தால் அவங்களுக்கு தகுந்த மாதிரி, கிறிஸ்டியானிட்டின்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி, ஜெயின்ஸ்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி எங்களால் பண்ணக்கூடிய தமிழ்நாடு ஃபுல்லாக வி ஹாவ் அ டீம். தமிழகம் முழுவதும் இந்த B2Cங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை உருவாக்கியிருக்கீங்க. இதில் பணியாளர்கள் எப்படி, வேலை வாய்ப்புகள் எந்த வகையில் இருக்குது? நாங்கள் ஒரு அருமையான எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இங்கே என்ன ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னா, இப்போ நான் ஒரு 50 சென்டர் வந்து நான் லொக்கேட் பண்ணியிருக்கேன். ஒரு 40 டிஸ்ட்ரிக்ட் இருக்குது, ப்ளஸ் அடிஷ்னல் பொட்டன்ஷியல் சென்டராக ஒரு 10 சென்டரு, டோட்டலாக வந்து ஒரு 50 சென்டரை லொக்கேட் பண்ணியிருக்கேன். இந்த 50 சென்டருக்கும் ஒரு ஹெட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 பேருக்கு ஒரு பெரிய ஹையர் பேயில் அவங்களுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறோம். நல்ல லீடர்ஷிப் உள்ளவங்களா அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறோம். இதில் ஒரு 50 பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருது. அதுக்கடுத்து அவருக்கு ஒரு சப்போர்ட் ஸ்டாஃப், அதில் ஒரு 50 பேருக்கு, இந்த மாதிரி 100 பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறோம். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் சேல்ஸ் ஃபோர்ஸ், அதாவது வீடு கட்டுறவங்க எங்கே இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு 5 பேர். ஸோ இதில் ஒரு 250 பேருக்கு வாய்ப்பு கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா 10 வீட்டுக்கு ஒரு சைட் என்ஜினியர். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு 10 வீட்டுக்கும் ஒவ்வொரு சைட் என்ஜினியர், பெரிய வீடாக இருந்தால் 5 வீட்டுக்கு ஒரு சைட் என்ஜினியர். அதை விட பெரிய ப்ராஜெக்ட்ஸ் இப்போ வந்து 2 crores 3 crores ஒரு வீடு பண்ணணும் அப்படின்னா ஸ்பெஷலி ஒரு சைட் என்ஜினியர் மட்டும்தான் அங்கே ஒர்க் பண்ண முடியும். இன்னும் அடிஷ்னலாக வேணும் அப்படின்னா இன்னும் 2 சைட் என்ஜினியர், ஒரு ஆர்கிடெக்ட், இந்த மாதிரி இருக்கணும். அதேமாதிரி நிறைய ஆர்கிடெக்ட்டுக்கு நாங்கள் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு மேன் பவர் மட்டும், எம்ப்ளாய்டு மேன் பவர் மட்டும் ஒரு 500க்கும் மேற்பட்டவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை இது கிரியேட் பண்ணி கொடுக்குறது. ஸோ நாட் ஏதோ சின்னதாக ஒரு விஷயம், வீடு தானே கட்டி கொடுக்குறோம் அப்படிங்கிறது. இந்த மாஸ் பிஸ்னஸில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு 10லேருந்து 20 பேர் நமக்கு தேவைப்படுறாங்க. அவங்கள வச்சு தான் இந்த இனிஷியேட் பண்ணுறோம். ஒரு 500க்கும் மேற்பட்டவங்க இதில் வந்து இன்வால்வ் ஆகி மந்த் ஆன் மந்த் சேலரி ப்ளஸ் இன்சென்டிவ் இது எல்லாத்தையும் வாங்குறதுக்கான ஒரு பெரிய பிளாட்ஃபார்மை கிரியேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். சரி, இப்போ இந்த B2C நிறுவனத்தை இப்போ அறிமுகப்படுத்திருக்கீங்க. இதை மக்கள் மத்தியில் எடுத்து செல்லும் போது எந்த வகையில் ஆதரவு எப்படி இருக்குங்க? நல்ல விஷயம். ஆதரவு அப்படிங்கிறது எப்போவுமே எந்த ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு போனாலும் எடுத்த உடனே எஸ் சொல்கிறதுங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். எடுத்த உடனே நோ அப்படிங்கிற விஷயந்தான் வந்து அதிகமாக வரும். எனக்கு வந்து என்ன ஒரு பாசிட்டிவான விஷயம் அப்படின்னா, எனக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக எனக்கு கடந்த 10 வருஷமாக எனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குனால நிறைய கஸ்டமர் பேஸ் இருக்குது. இன்றைக்கும் எனக்கு வந்து லேஅவுட்ஸில் மாதத்துக்கு ஒரு 500 கஸ்டமர் விசிட் பண்ணுறாங்க. அதில் வந்து 50லேருந்து 100 பேர் தான் பிளாட்ஸ் பை பண்ணுறாங்க. ரிமைனிங் பீப்புள் எனக்கு அங்கே வீடு கட்டி கொடுப்பீங்களா, இந்த வீடு கட்டி கொடுப்பீங்களா, இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் நிறைய வருது. அதுக்காக தான் நம்ம இதை ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அதனால் அந்த நோங்கிற இடம் எல்லா இடத்தையுமே இருக்கும். ஸோ அந்த ரேட் அதிகமாக இருக்குது, நான் உங்களை எப்படி பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நிறைய வரும். அதெல்லாம் வி மீட் த விஷயம். அதனால் அவங்க ஒன் ஃபைன் டே வந்து அவங்க ரியலைஸ் பண்ணுவாங்க. அவங்க ஊரில் ஒரு 10-50 வீடு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டைம் டெலிவரி பட்ஜெட்டுக்குள்ளே பண்ணி கொடுக்கல. அந்த டெஸ்டிமோனியல் வில்
இந்த நோவை எஸ்ஸாவை மாத்திருவீங்க? இல்லை, அது பிஸ்னஸ் அப்படிங்கிறதே நோ தான். அந்த ரிஸ்க் எடுக்கணுங்கிறதுக்கு தான் இந்த விஷயத்தை எடுத்திருக்கோம். ஏன்னா ஒரு வீடுங்கிறது ஒரு வீடு இல்லை, அவரோட லைஃப் டைம் ஏர்னிங், லைஃப் டைம் சேவிங்ஸ். இதுக்கப்புறமும் சம்பாதிக்க போகிறது எதுக்காக தான் ஒரு போர்ஷனை ஒதுக்க போகிறாருன்னா வீடுங்கிற இடத்து தான். ஸோ அப்போ எல்லாருமே வந்து அந்த அந்த இடத்த ரொம்ப யோசிப்பாங்க. அந்த பாயிண்டில் நாங்கள் வி ப்ரொவைட் த பெஸ்ட் சர்வீஸ். அவங்களோட இடத்துல இருந்து யோசித்து இவங்களோட மணிக்கு நம்ம வேல்யூ பண்ணணுங்கிற விஷயத்த பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். சார், உங்களுடைய இந்த B2C நிறுவனம் மக்கள் ஏன் தேர்ந்தெடுக்கணும்? நீங்க கொடுக்குற பிரதான வாக்குறுதி என்ன? வெரி குட், சூப்பர், நல்ல விஷயம். அவங்க பட்ஜெட்டுக்குள்ள நான் என்ன அக்ரிமெண்ட் போடுறேனோ அதுக்கு மேல ₹100 கூட எங்கிட்ட கொடுக்க தேவையில்லை. நான் 25,52,250 ரூபாய் நான் பட்ஜெட் கொடுத்தேன்னா அந்த அக்ரிமெண்ட் போட்டோம் அப்படின்னா அந்த டேட் ஆஃப் அக்ரிமெண்ட்ல என்ன கோட் பண்றனோ அதுதான் என்கிட்ட முடிக்கல கொடுத்தா போதும். அதே மாதிரி டைம் லைன், என்ன டைம் லைன் சொல்றனோ அந்த டைம் லைன்ல டெலிவரி கொடுப்போம். டிபெண்ட்ஸ் ஆன் த பிளான். என்ன பிளான் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இப்போ எலிவேஷன்லாம் ரொம்ப கிராண்டாக இருக்குது அப்படின்னா இட் வில் டேக் டைம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ ஒரே வீடு தான், ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட் வீடை எலிவேஷன் இல்லாத வீடு 5 மாதத்தில் பண்ணலாம். நிறைய எலிவேஷன் இருக்குது, ரொம்ப கிராண்ட் லுக் கொடுக்கணும் அப்படின்னா இட் வில் டேக் அனதர் 1 or 2 months. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளானிங் பண்ணுறோம். அது அட் த டைம் ஆஃப் பூஜா அப்போவே என்ன டைமில் உங்களுக்கு கிரகப்பிரவேசம் வச்சுக்கலாங்கிற கிரகப்பிரவேச டேட்டையும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம். பட்ஜெட்டுக்குள்ளே பண்ணுறோம், கிரகப்பிரவேசத்துக்குள்ளே பண்ணுறோம். இதுக்கு மேலே ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி என்னென்னா எங்கேயுமே தேட வேண்டாம். அவரோட வீட்டை எதில் பார்த்துக்கலான்னா ஒவ்வொரு கஸ்டமர் இங்கே வரக்குலையும் மொபைல் ஆப், ஒவ்வொரு கஸ்டமருக்கும் நாங்கள் வந்து மொபைல் அப்ளிகேஷன் பண்ணியிருக்கோம். இந்த மொபைல் அப்ளிகேஷனில் அவருக்குன்னு ஒரு யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துட்றோம். அதில் வந்து அவருக்கான பேமெண்ட் டீட்டெயில்ஸ், எப்போ பேமெண்ட் பண்ணியிருக்காரு, என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காரு, எல்லா பேமெண்ட்டுமே வித் ஜிஎஸ்டியோடு தான் பண்ணுறோம். வித்தவுட் ஜிஎஸ்டி நாங்கள் கான் பண்ணுறதில்ல. அதே மாதிரி எங்ககிட்ட வரக்கூடிய எல்லா பேமெண்ட்டுமே அக்கௌண்ட் த்ரூ பேமெண்ட் தான் வாங்குகிறோம். ஏன்னா நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுறதுனால கேஷ் மோடு எந்த இடத்தையும் நம்ம பண்ணுறதில்ல. இதுக்கு மேலே என்ன அப்படின்னா ஒரு 50க்கும் மேற்பட்ட குவாலிட்டி செக் வச்சுருக்கும், வீட்டுக்கு தகுந்த மாதிரி குவாலிட்டி செக்கு. ஸோ இப்போ ஒரு பேஸ்மெண்ட் பூஜை போட்டாங்களா, அது ஒரு அந்த சைட் இன்ஜினியர் என்ன பண்ணுவாருன்னா அந்த முடிச்ச உடனே ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணிடுவார். அவர் எங்கே இருந்தாலும் அவரோட மொபைல் அப்ளிகேஷனில் ப்ளே ஸ்டோரில் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம் அவரோட யூசர் ஐடி பாஸ்வேர்டில். இப்போ பேஸ்மெண்ட் எக்ஸ்கலேஷன் எடுத்துட்டாங்களா, அதுக்கான இமேஜஸ் பார்த்துக்கலாம். என்ன பிராண்டு கம்பி யூஸ் பண்ணுறாங்க, என்ன சிமெண்ட் யூஸ் பண்ணுறாங்க, என்ன பெயிண்ட்டு, என்ன டைல்ஸு, அவர் இங்கே வரணுங்கிறது இல்லை. எல்லாமே ஒவ்வொரு கஸ்டமருக்கும் நாங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து அவங்க வச்சுக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாத்தையும் எல்லா அப்டேட்டையும் டே பை டே பார்த்துக்கலாம். வீக்லி ஒன்ஸ் நாங்கள் வந்து எங்களோட சைட் இன்ஜினியர் வந்து அதை அப்டேட் பண்ணிட்டு இருப்பாரு. சார், இப்போ இந்த ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கா, இது வரைக்கும் எவ்வளோ பேர் புக் பண்ணியிருக்காங்க? இல்லை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட நிறைய, இப்போ திருச்சியில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், கும்பகோணத்தில் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், வேலூரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், ஒசூரில் நான் ஏகப்பட்ட வீடு கட்டி கொடுத்துருக்கேன், கட்டுறதுக்கு காரணமாக இருந்திருக்கேன். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சேலத்தில் எல்லா ஊர்லேயுமே அப்படியே ஃப்ளோ ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எல்லாம் பூமி பூஜை போட்டு எல்லா ஊர்லேயும் ஒர்க், நிறைய ஒர்க்கு நாங்கள் எடுத்துட்டோம், போயிட்டுருக்கு. எல்லா ப்ராஜெக்ட்ஸும் போயிட்டுருக்கு. இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா ஒவ்வொரு மாவட்டத்துலையும் எங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நிறைய டைம் எடுக்குது. ஸோ இந்த செட் ஆஃப் பீப்புள், அந்த வெண்டாரிங் செட் பண்ணுறதுக்கு டைம். ஏன்னா அந்த வெண்டாருக்கு வந்து ஃபஸ்ட்டு இது மேலே நம்பிக்கை இல்லை, நான் கடை வச்சிருக்கேனே, என்ன மீறி நீ உங்களுக்கு எப்படி பிஸ்னஸ் வரும். ஸோ இந்த மாதிரி நிறைய அவங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் நீங்கள் நம்பிக்கை? வெரி குட், சூப்பர். எங்கள் கூட வாங்க. ஒவ்வொரு வாரமும் காலையில் 7:30 மணிலேருந்து 9 மணி வரையில் மீட்டிங் நடக்கும். ஒரு 1.5 hours மீட்டிங் நடக்கும். அந்த மீட்டிங்கில் வாங்க. 50 ஓனர்ஸ் இந்த இடத்துல இருப்பாங்க. அவங்க கூட பழகுங்க, அவங்களோட பிஸ்னஸும் கிடைக்கும். நாங்களும் அட்வர்டைஸ்மெண்ட் த்ரூ பிஸ்னஸ் எடுக்கிறோம், அந்த வீடையும் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ B2Cக்குள்ள ஒரு கம்பெனி ஒரு மெம்பர்ஷிப்பாக ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா அவங்க பிஸ்னஸை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இங்கே அவர் எங்கே இருந்தாலும் சரி, இங்கே இருக்கிற 50 மெம்பர்ஸ் கூட நல்ல ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்ணியிருந்தாருன்னா இவர் இந்த ஒர்க்கில் டேலண்ட்டு, எஃபிஷியன்சி, இந்த சர்வீஸை கரெக்டாக பண்ணி கொடுப்பாரு, இந்த ப்ராடக்ட்டை கரெக்டாக டெலிவரி கொடுப்பாரு அப்படிங்கிற விஷயத்த ஆணித்தரமாக இந்த 50 கம்பெனிக்கு சொல்லிக்கிட்டே இருந்தாருன்னா அவருக்கு பிஸ்னஸ் வந்து கொட்டும், கிடைக்காது. பிஸ்னஸ் கொட்டுறதுக்கான அவ்வளோ பிளாட்ஃபார்ம். சார், இந்த கட்டுமான தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த விலையேற்றம் குறைவுங்கிறது ரொம்ப பெரிய ஒரு விஷயம். இப்போ நீங்கள் புக்கிங் பண்ணும்போது ஒரு ரேட்டில் இருக்கும். வெரி குட். ஸோ நீங்கள் ப்ராஜெக்ட் முடிக்கும் போது ஒரு காஸ்ட் இருக்கும். என்ன மாதிரி காஸ்ட் நீங்கள்? வெரி குட், நல்ல அருமையான கொஸ்டின். இன்னைக்கு எல்லா பில்டிங்குமே பாதியில் நிற்கிறது. பில்டிங் ஓனருக்கு, என்ஜினியருக்கு சண்டை, பில்டருக்கும் சண்டை, மேஸ்திரிக்கு சண்டை, அந்த பில்டிங் வந்து முட்டிக்கிட்டு நிற்கிறது. ஐயோ, நான் வீடு கட்ட போனேன், இவ்வளோ ஆரம்பித்தோம், இவ்வளோ பண்ண முடியும். இந்த மாதிரி நிறைய கொரிஸ் வந்து அழுத்தம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கு என்ன அப்படின்னா அந்த டைம் லைன், நான் திரும்ப திரும்ப சொல்கிறது என்ன அப்படின்னா, ஒரு சிம்ப்ளெக்ஸ் அப்படின்னா 100 days நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா 10% நம்ம அதுக்கான குஷன் வச்சுருப்போம். எதுக்கான குஷன் அப்படின்னா இவ்வளோ விலையேற போகுது. இப்போ கம்பி அப்படின்னா இன்னைக்கு 70 ரூபாய்க்கு விற்கிதுன்னா கண்டிப்பாக இந்த 100 நாளில் ஒரு 75 ரூபாய்
77 ரூபாய்க்கு ஒரு 10% குஷன். எல்லா ப்ராடக்ட்டுக்குமே 10% குஷன். இப்போ ஒன்றும் இல்லை, 20 லட்சம் ரூபாய்க்கு எடுக்கிற வீடை 22 லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் கான்ட்ராக்ட் போட்டு பண்ணிட்டோம் அப்படின்னா, இந்த 22 லட்சம் ரூபாய் வீட்டுக்கு இன்கேஸ் எந்த விலையுமே ஏறல அப்படின்னா, அந்த 2 லட்சம் ரூபாய்க்கு அவர் காம்ப்ளிமெண்ட்ரியாக ஒரு மாடுலர் கிச்சனோ ஏதோ ஒரு இன்டீரியரோ ஒரு டிவி செட்டோ பண்ணிட்டு வந்தால் அவர் சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவார். ரேட்டு ஏறிச்சுன்னா அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு அவர் வீட்டை கட்டி கொடுத்துட்டு வந்தால் அவர் சந்தோஷமாக இருப்பார். ஸோ இது என்ன, இந்த டைம் லைன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து நாங்கள் எப்போ இந்த டைம் லைனை ஃபிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா, அட் த டைம் ஆஃப் பூமி பூஜா என்னைக்கு நம்ம ஒரு 25% கொடுத்து பேமெண்ட் கொடுத்து பண்ணுறோமோ அன்னைக்கு தான் நம்ம பண்ணுறோம். அவர் வீடு கட்டணும்னு ஆஃபீஸ்க்குள்ளே வந்தோன்னு நாங்கள் அக்ரிமெண்ட் போடுறதே இல்லை. ஒரு வீடு கட்டவங்களுக்கும் கட்டுமான நிறுவனங்களுக்கும் ஒரு பெரிய ஒரு பாலமாக கண்டிப்பாக இருக்க போறீங்க. ஸோ இது எந்த வகையில் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக மாற்ற போறீங்க. இல்லை, அது வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட குவாலிட்டி ஆஃப் சர்வீஸ், ட்ரெஸ் எல்லாமே இருக்குது. ஆனால் அந்த பிராண்டடுக்குன்னு ஒரு குவாலிட்டி, ஒரு நம்பர் ஆஃப் கஸ்டமர்ஸ் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு தான் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இங்கே வந்து ஆர்குமெண்ட்ஸோ டிபேட்டோ பண்ணுறதுக்கு இந்த பில்டிங்கில் நாங்கள் இந்த குறைச்சி கொடுங்க அப்படிங்கிற கஸ்டமரை நாங்கள் வந்து என்கரேஜ் பண்ணுறது இல்லை. ஏன் அப்படின்னா அதை குறைக்க போக்கில் தான் அந்த கான்ட்ரவர்ஸே வந்து ஸ்டார்ட் ஆகுது. வி ஹாவ் அ ஃபிக்ஸ்டு நாமினி, இதுதான் இவ்வளோ தான் பட்ஜெட். இப்போ டைல்ஸ்க்குன்னா நான் இவ்வளோ தான் பட்ஜெட் அலாட் பண்ணுறேன். ஸோ இதில் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா எது வேணுனாலும் இந்த காஸ்ட்டுக்கு மேலே எக்ஸ்ட்ரா யூ மேட் திஸ் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். யாருக்குமே அந்த கான்ட்ரவர்ஸ் வராது. இந்த மாதிரி சர்வீஸை இன்னைக்கு வரையிலும் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு பில்டர் 10 வீடு 20 வீடு 30 வீடு பண்ணுறாரு. தமிழ்நாடு என்டையர் தமிழ்நாடு ஃபுல்லாக ஆயிரக்கணக்கான வீடு கட்டி கொடுக்கறதுக்கு கம்பெனிஸ் வேணும். இதுக்கான நெட்வொர்க்கிங் ஸ்டைல் ரொம்ப ஈஸியாக ரொம்ப ஸ்லோவாக இன்னைக்கு வந்து இதை நாங்கள் டெவலப் ஆகிட்டு இருக்கோம். எங்ககிட்ட வந்தால் என்ன டைம் லைனில் வீடு வேணாலும் எங்களால் பண்ணி கொடுக்க முடியும். ரெடி டு மூவ் விற்கிறது இல்லை. ஏன்னா அதுக்குள்ளே நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும். இதை இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு ஒன்லி பிளான் ஃபைனலைஸ் பண்ணி பிளானில் சைன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். மக்கள் உங்கள் கம்பெனியை நாடி வரதுக்கான விஷயங்களையும் நிறைய சொல்லியிருந்தீங்க. ஸோ இறுதியாக என்ன விஷயம் நீங்கள் சொல்ல வரீங்க? ஸோ இன்றைக்கி வீடுங்கிறது ஒரு தனி மனிதனோட கனவு, ஒரு தனி மனிதனோட முகவரி, ஒரு தனி மனிதனோட அடையாளம். இவ்வளவும் சேர்ந்து தான் வீடு. அந்த வீடுங்கிறது அவரோட மட்டும் இல்லை, அவரோட பேரன் பேத்தி. ஸோ நான் இந்த இடத்துல தான் இருந்தேன், இந்த ஊரில் தான் இருந்தேன், இந்த ஸ்கூலில் தான் படித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பெரிய இடம் தான் அந்த வீடு. அந்த வீடை கட்டுறதுங்கிறது எல்லார்ட்டையும் பணம் இருக்கலாம், லோன் எலிஜிபிலிட்டி வரலாம், எல்லாமே வரலாம். பட் இது யாரை நம்பி கொடுக்கறது, இது என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத ஒரு கன்ஃபியூசியஸ் ஸ்டேட் தான். எல்லாருக்குமே வீடு கட்டணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே சொந்தக்காரராக இருந்தால் கூட நம்பி கொடுக்க முடியாத ஒரு சூழல். ஏன்னா எல்லா இடத்தையும் ஒவ்வொரு மைனஸ் இருக்க தான் செய்யும். ஸோ எல்லா விஷயத்தையும் சேர்ந்து என்னெல்லாம் பாசிட்டிவ் மோடில் பண்ண முடியுமோ அவ்வளவு 100% நிறைய R&D பண்ணி அதுக்கப்புறம் தான் நான் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களோட பட்ஜெட்டில் பண்ணி கொடுப்போம், நீங்கள் நினைக்கிற இடத்துல பண்ணி கொடுப்போம், நீங்கள் உங்களோட கனவுக்கு ஃபில்ஃபில் ஆகிற மாதிரி என்னால் பண்ணி கொடுக்க முடியும், ஸ்ட்ராங்காக பண்ணி கொடுக்க முடியும். ஸோ எங்கிட்ட யாரெல்லாம் வீடு கட்டணும் அப்படிங்கிற விஷயத்த உங்களோட பட்ஜெட்டை சொன்னால் போதும், அதுக்கு தகுந்த மாதிரி இடத்தையும் தேர்வு பண்ணி கொடுக்குறோம். இல்லை உங்களோட எக்ஸிஸ்டிங் பிளேஸ் இருந்தால் அதுலேயும் கட்டி கொடுக்குறோம். சார், அதாவது பலருடைய லட்சிய கனவுகளை நிறைவேற்றுறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்டாக நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுடைய வெற்றி பயணம் வெற்றியடைய வாழ்த்துக்கள் சார். தேங்க்யூ சார். நன்றி சார். தேங்க்யூ.